அரகர நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அனைவருக்கும் அருணாச்சல குருக்களின் அன்பு கலந்த வணக்கம். சர்வம் சிவமயம் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் வருகிற பங்குனி மாதம் 7ஆம் தேதி 21/3/2022 திங்கட்கிழமை நிகழக்கூடிய ராகுகேது பெயர்ச்சி பலனை பற்றி பார்ப்போம். இந்த பயிற்சியாகப்பட்டது வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சி ஆகுது. இந்த தேதியில் இந்த பலன்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா பொதுவான வருகிரக பயிற்சி பலன்தான். அவரவர் சுய ஜாதகப்படி என்னென்ன லக்னமோ தசாபுத்தி ரீதியாக பலன்கள் மாறுபடும். சுயஜாதக பலன் அறியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இனி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு ராசிக்கு இந்த ராகுகேது பயிற்சி எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ராகு பகவான் தனுசு ராசிக்கு ருணரோக சித்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துலேருந்து பூர்வபணி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். கேது பகவான் பார்த்திங்கன்னா இத்தனை நாள் விரயஸ்தானத்தில் இருந்தார். விரயஸ்தானத்திலேருந்து லாபஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறார். இதனால் இந்த தனு ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய காலம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கட்டாயம் இந்த சமயம் குழந்தை பாக்கியம் உண்டு. பெரியவர்கள் முன்னோர்களுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலம். ராகு பகவானோட பார்வை பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துலேருந்து ஒரு 3ஆம் இடத்தையும் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் ராசிக்கு 7ஆம் இடத்தையும் பார்க்குறார். கேது பகவான் பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடம் 5ஆம் இடம் ராசியை பார்க்குறார். எந்த ஒரு செயலையும் சிந்தித்து யோசித்து செயல்படுவீங்க. ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்களும் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். எடுக்கக்கூடிய முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்க சனிக்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் தங்களால் முடிஞ்ச ஒரு அன்னதானத்தை செய்து வியாழக்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் விநாயகர் பெருமானை வணங்கி வந்தீங்கன்னா ராகுக்கு இதுவால் ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தி ஆகும். அடுத்து வரக்கூடிய பதிவில் மற்ற ராசியோட பலனை பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.